மீன் என்பது சுவையான உணவு மற்றும் உடலுக்கு தேவையான பல முக்கிய ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. மீனில் உள்ள வைட்டமின் டி, B12, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் உடலின் பல்வேறு உறுப்புகளுக்கு நன்றாக செயல்பட உதவுது. வாரம் 2 நாள் மீன் சாப்பிடுவது சிறுநீரக ஆரோக்கியத்தையும் இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. வைட்டமின் டி மற்றும் B12 இவை 2 வைட்டமின்களுமே சிறுநீரகம் நன்றாக செயல்பட உதவுகிறது. உடலில் சேரும் கெட்ட கொழுப்பை குறைத்து உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் கண் ஆரோக்கியத்திற்கும் மற்றும் கண் தொடர்பான கோளாறுகளை சரி செய்யவும் உதவுகிறது. பெண்களுக்கு கூந்தலின் தரத்தை மேம்படுத்துது. வாரம் 2 முறை மீன் சாப்பிடுவது ஒரு எளிய பழக்கமாக இருந்தாலும் அது இருதயம், கண்கள், சிறுநீரகம் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கு அற்புதமான பலன்களை வழங்குகிறது.